அசைவுகள் தேவனுடைய சத்தம். வாழ்க்கையில தடைகள் போன்ற அசைவுகள் வரும் பொழுது யாரோ ஒருவர் நம்முடன் பேசும்படி இருந்தார். அந்த வியாபாரத்துக்கு ஒரு தடை வந்த உடனே இந்த தடையிலிருந்து எப்படியாவது மீண்டு அந்த வியாபாரத்தை நாம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்வோம். ஒருவேளை நாம் முதலாவது அசைவுக்கு செவி கொடுக்காத பொழுது இரண்டாவது அசைவு மிக பயங்கரமாய். அதனால் அப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து நாங்கள் விலகி பாதுகாத்துக்கிறோம். நாம் பாதையில் போய்கொண்டிருக்கும் பொழுது டிராஃபிக்ல ரெட் கலர் லைட் பார்த்தது. அந்த லைட் பார்த்தோன்னு நம்ம ரெண்டு பக்கம் போலீஸுக்கு தான் பார்த்து நம்ம புகுந்து போயிடுவோம். ஆனால் அது தேவன் நமக்கு ரெட் லைட்டை போட்டு ஒரு அசைவு இல்லைன்னு கொடுத்தாரு. நம்ம நேராக போனோன்னா பெரிய ஆபத்தை சந்திக்கிறோம். எனவே ஒவ்வொரு அசைவும் தேவன் தன் பிள்ளைகளுக்கு சொல்ல, உன் தலையிலிருந்து ஒரு முடி விழுந்தா கூட அது என்னுடைய அனுமதி தான். கடவுளுக்கு தெரியாமல் ஒரு அணு கூட நம் வாழ்க்கையில் வராது. எனவே ஒவ்வொரு அசைவிலும் தேவன் உங்களோடு பேச, அதை கவனித்து பார்த்து அதுக்கு செவி கொடுங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றியாகும்.